இன்றைக்கி நம்ம திருக்கை மீன் தான் சமைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கை மீனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு முள் இருக்கும். அந்த முள் வந்து ரொம்ப டேஞ்சர். கடலை பிடிக்கும் போதே அதை வந்துட்டு முள்ளை கட் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இந்த திருக்கை மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வலுவலுப்பாக இருக்கும். அந்த வலுவலுப்பு போகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு மேலே நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போது எந்த பக்கத்துக்கு எந்த பக்கத்துக்கு தேய்ச்சி இருக்குதுங்களா, இந்த டாட் டாட்டாக இருக்கிறதெல்லாம் போய் வெள்ளை கலரில் மாறும். அது வரைக்கும் நல்லா போட்டு தேய்க்கணும். இந்த வால் வந்து நமக்கு வேண்டாம். கைஸ் மழையும் வர மாதிரி இருக்கு. ஸோ டக்குன்னு குக் பண்ணும். எதுவுமே அப்போதான் வந்து அந்த கவுத்தி வாசமெல்லாம் இந்த திருக்கு கொஞ்சம் வலுவலுப்பு தன்மை இருக்கும். நல்லா போட்டு பெரட்டணும். சாப்பாடு கொலை ஊற்றிருச்சு. நம்ம அரிசி போடுறோம். ஓகே, சாப்பாடு ஆயிடுச்சு. இதை இறக்கி அடிச்சிருவோம். பாமாயில் 150 கிராம் சீரகம், 100 கிராம் வெந்தயம், கடுகு ஒரு 100 கிராம் ஒட்டுக்காக போட்டுக்கிறோம். தண்ணியோட போடுறேங்க. கீழே போடுங்க. ஒரு 8 நிமிஷம் சுருக்கணும். அளவாக ஒரு 4 பச்சை மிளகாய் கொண்டு போட்டுக்கிறோம். கொஞ்சம் வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோம். வெங்காயம் டக்குன்னு வந்து வரக்காக அளவாக லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். சால்ட்டு குழம்புலையும் சேர்த்துவோம். அதனால் அளவாக மட்டும் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். பூண்டு போடுறோம். பெப்பர் பொடி போடுறோம். குழம்பு தூள். இதான் அந்த குழம்பு வந்துச்சு. மீன் குழம்பு பொடி. இவ்வளோ போடுறேன். ஃபுல்லாக போடுறேன். நான் காரம் அடிக்க போகிறேன். 10,000 ரூபா. 10,000
அளவாக மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அரைக்கரண்டி இருறான் காரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருக்க மீன் உள்ள போட போகிறோம். தண்ணி ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். கரண்டி கொடுத்து போடுறது. மேலே கொஞ்சம் இது மாதிரி தண்ணி விட்டு வச்சேன். அது மாதிரி மேட்ச் போட்டு பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் வெளியே வச்சிடலாமா? good சார். தடி போடு. எதுல மூடி வைக்கிறது? கரண்டி மூடி கட்டி. வாடா இதுலயா வீடியோ எடுத்துட்டு எல்லாரும் வந்து உட்காருங்க. இந்த திருக்க மீன் ஒரு பீஸ் இப்படி எடுத்து இந்த சாரோட இந்த சாப்பாடோட சேர்த்து வச்சு டான்ஸிடுங்க. இந்த திருக்க மீனில் மருத்துவம் நிறையவே இருக்குங்க. சான்ஸ் கிடைக்கும்போது உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிக்கும் சாப்பிடு. பீஸே வருதுன்னு நினச்சிக்கேன். சாப்பிட உட்காந்து சாப்பிட போடா. இங்கே இருக்கிட்ட என்ன பண்ண போகிறேன்? அங்கே மீன் பூவாக இருந்தது. எவ்வளோ டேஸ்ட். அட இங்கே வாடா, நிறைய இருக்குது சாப்பாடு. செம்ம டேஸ்டியா. மஸ்ட் ட்ரை. வாடா ஸ்ரீ, சாப்பிட்றா வாடா. சண்டை அப்படியே எனக்கு வந்துடுங்க. நிறைய சாப்பிட்டோம். எந்திரி குடி மாதிரி தெரியல. ஒரு ஆள் தூக்கி விட்டா பரவாயில்ல.